பஞ்சபுர சகல பிரேத புனிதாத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கூட ஆன கொண்டு பாருங்க நமஸ்காரம். அப்போ நிறைய செய்து நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதரும் தொப்புள் கொடி உறவாகத்தான் நம்ம பிறக்கணும். ஆனால் ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு குணங்களும் அரக்க குணமும் தெய்வீக குணம், அதுதான் மனிதருக்குள் மனிதரை தெய்வமாகிறான், மனிதனை அவன் மிருகமாகிறான்றது. எல்லா உருவங்களும் எல்லா மிருகங்களும் நமக்குள்ளே இருக்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் ஒரு மனிதன் நம்ம நினைக்கிற வாழ்க்கையில் ஒரு பெரிய பெரிய மகான்களை எடுத்துக்கிறோங்க, வாழ்க்கையில் அவங்க போராட்டத்தில் வெற்றியே அவங்களுக்கு மிச்சம். நம்ம வாழ்க்கையில் வெற்றியை தவிர நமக்கு ஒன்றுமே இல்லை. இறுதியில் வெற்றினா என்னது அப்படிங்கிறது நம்ம என்ன செற்றோம், விட்டு செல்ல போகிறோம், மக்களுக்காக என்ன செய்து விட்டுட்டு போகிறோம், நம்ம வீட்டுக்காகவும் நாட்டுக்காகவும் என்ன விட்டுட்டு போகிறோம், அதுதான் ஒரு மனிதனுக்கு உள்ள வெற்றியை. அதாவது அதை நம்ம தெரியாமல் நம்ம மாயையில் சிக்கிக்கிட்டு பல துன்பங்களும் பல இன்னல்களும் இருக்கும். ஆனால் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிறோங்க, நமக்கு நரகம் சொர்க்கம் அப்படிங்கிறது எங்கேயும் இருந்து இல்லை. நம்ம இறக்கும்போது அந்த இறக்கும் தருவாயில் நம்ம கடைசி ஆயுள் முடியும் போது நமக்கு நாமே நம்ம செய்த பாவ பலன்களை நிர்ணயிக்க ஓடும். அப்போ தான் கண்ணில் இருந்து கண்ணீர் இந்த வழியாக ஓடும். அப்போ நமக்கு நாமே நீதிபதியாக நின்று நமக்கு நாமே நரகத்துக்கும் சொர்க்கத்துக்கும் மறுபிறவிக்கும் நமக்கு தெய்வமாகவும் இறைவன் ஸ்டாராக ஜொலிக்கிறதும் நமக்கு நாமே வகுத்துக்குருவோம். இதை மறந்துடாதீங்க. உங்களுக்கு தண்டனை நீங்களே தான் கொடுப்பீங்க, நமக்கு தண்டனை நாமே தான் கொடுப்போங்கிறது ஒருபோதும் மறக்காதீங்க. உணரணும் ஃபஸ்ட்டு. நம்ம நாம் உணராமே மற்றவங்களவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது மாத்திரம் இல்லை, நம்ம இறக்கும் தருவாயில் அதே மாதிரி எல்லாருக்கும் இறப்பு இல்லாதது ஒரு வாழ்க்கையில். மண்ணுலகத்தில் தெய்வமாக பிறந்தாலும் அவங்களுக்கு இறப்பு நிச்சயம். அப்படி இருக்கும்போது ஒரு தாய் தன்னோட ஒரு பெரிய பெரிய தண்டனை என்ன தெரியுமா? ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை இழக்கிறாங்க இல்லையா, அதுதான் புத்திர தோஷம்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தைய பறி கொடுக்கக்கூடிய தோஷம் மாதிரி எந்த மாதிரி தோஷமும் இருக்காது. அந்த தாய் படும் பாருங்க, அந்த புழு மாதிரி துடிக்கும் பாருங்க. அந்த இது அதனால தான் அந்த கோழி கூட இருக்கக்கூடிய குஞ்சிகளையோ கண்டு போட்ட அந்த பசுமாடுகளையோ கண்டு போட்ட குட்டி போட்ட இந்த ஆடுகளையோ ஒருபோதும் பிரிக்காதீங்க. பறவைகளையோ எதுவுமே பிரிக்காதீங்க. அது பெண் சாபத்துக்கும் புத்திர தோஷத்துக்கும் ஆளாகணும். அந்த தோஷம் அது மாத்திரம் இல்லைம்மா, நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நம்ம எந்த தோஷமும் வரக்கூடாதுதான் நினைப்பாங்க. ஆனால் நம்மளை அறியாமையே நம்ம நடந்து போகும்போதும் சரி, ஒரு பழம் சாப்பிடும் போதும் சரி, அதில் ஒரு புழு இருக்கும். அதை நம்ம அந்த பழத்தை கட் பண்ணி போடும்போதும் அதில் இருந்த புழு நம்ம கையில் இருந்து அது சாகணுங்கிற விதி இருக்கும். அந்த பாவ பலனுக்கும் நம்மளே பலியாகணும். அதுக்குரிய சாபங்களும் நமக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் நீங்கள் என்னவா புண்ணியம் செய்கிறீங்க, தர்மம் எப்படி செய்கிறீங்க? ஒருத்தவங்க பசின்னு வர்றாங்க, துன்பம்னு வரும்போது இப்போது நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்க, ஒரு துன்பத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட போய் நான் சந்தோஷமாக இருக்கேன்னு சொன்னால் அவங்க இன்னும் வேதனைப்படுவாங்க. நம்ம இப்படி ஒரு கர்மா வேலையில் பிறந்திருக்கோமோ, நமக்கு துன்பமே இல்லையே அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் அந்த நேரத்தில் அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கணும். அந்த ஆறுதலாக இருக்கும்போது அதுவே நீங்கள் தெய்வமாகிறீங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு அரவணைப்பு ஒரு அன்பும் அங்கே நிறைஞ்சி இருந்தால், அப்போ நான் சொல்லியிருக்கேன், பாசம் வேண்டாம், அன்பு வேணும். அப்போ அந்த அன்பு நிறைந்து இருந்தால் அதில் அந்த பாவத்திலையும் சாபத்திலையும் இருந்து நீங்கள் தப்பிக்கப்படலாம். அது மாத்திரம் இல்லை, நம்ம இறுதி காலம் இதை விரிவாக்கம் நான் அப்புறம் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இறுதி காலங்கள் வரும்போது நம்மளுடைய அப்படி செகண்டில் நம்மளுடைய பாவ பலன்கள் இப்படி எப்படி தேவர்களுக்கு 6 மாதம் இரவு 6 மாதம் பகல் மாதிரி நம்ம இறக்கும் அந்த நொடி பொழுது அத்தனை வருடங்கள் நம்ம வாழ்ந்த காலம். ஒரு மனிதன் 40 வருஷம் வாழ்ந்திருப்பான், 30 வருஷம், இப்படி வருடங்கள் காலம் கழிச்சிருப்பாங்க, 80 வருஷம் வாழ்ந்திருப்பாங்க. அந்த வருடங்கள் காலம் கழிகிறதுக்குள்ள இந்த முன்னாடி காமிக்கும். அதுக்கு தண்டனைக்கு நாமளே சாட்சி ஆகிடுவோம். இதுதான் உண்மை. இது நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு தான் செய்யணும்.